வணக்கம் நண்பா. நம்ம இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் இருக்கும் அபே வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்காக சென்னை சென்ட்ரல்லேருந்து ட்ரெயினில் போகிறோம். ஸோ அந்த ரூட் எப்படி போகிறது, எவ்வளோ காஸ்ட் ஆகும், அங்கே என்ன நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு ட்ரெயினில் போகிறேன். ஸ்லிப்பரு 235 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. நம்ம ட்ரெயின்லேயும் போகலாம், பஸ்லேயும் போகலாம். நைட்டு 9:15 மணிக்கு கிளம்புது. காலையில் 3:45க்கு பெங்களூர் சிட்டிக்கு போயிடுது அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பெங்களூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு போகணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். எனக்கு ட்ரெயின் வந்து 3:45 ஒரு 4 மணி போல் வெடிக்காலையில் 4 மணிக்கு நான் வந்து பெங்களூர் ரீச் பண்ணிட்டேன். ஸோ சின்ன ரூம் எடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அங்கேருந்து நான் யஷ்வந்த்பூருக்கு வந்து மெட்ரோவில் போயிட்டேன். நம்ம ஸ்டேஷன்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் நடந்து வந்து மெஜஸ்டிக்லேருந்து ட்ரெயின் எடுத்தோம்னா நம்ம வந்து யஷ்வந்த்பூருக்கு வந்து கோரகுண்டப்பாளையான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பிங்கு. அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் வந்து நம்ம வந்து யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு வந்துடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ஊபர், ஓலா எது வேணாலும் பிடிச்சி நீங்கள் யஷ்வந்த்பூர் ஜங்ஷனுக்கு வந்துடுங்க. எனக்கு காலையில் வந்து 9:15க்கு ட்ரெயின் யஷ்வந்த்பூர்லேருந்து ஷிமோகா போகிற ட்ரெயின். அதில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா தரிக்கேரான்னு சொல்லிட்டு ஒரு ஊர். ஸோ அது வந்து ஒரு 3.5 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. 12:45க்கு நம்ம அந்த ஊராண்ட போய் இறங்கிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யஷ்வந்த்பூரில் வந்து தரிக்கேரா போகிறதுக்கு நான் ஸ்லிப்பர் புக் பண்ணலை, சிட்டிங் தான் புக் பண்ணேன். ஸோ எனக்கு சிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 105 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஸோ பஸ்ஸும் நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது. மெஜஸ்டிக்லேருந்து நீங்கள் பஸ் எடுத்தும் நீங்கள் வந்து அந்த தரிக்கேரா ஷாப்பிங் போய் இறங்கிக்கலாம். ஆனால் பஸ்ஸோட ட்ரெயின் பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி நான் ட்ரெயினில் வந்துட்டேன். ஸோ ட்ரெயின் கிளம்புற டைம் ஆகிடுச்சு. நம்ம ட்ரெயினுக்கு போகிறோம். ட்ரெயின் வந்து புது ட்ரெயினாக தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபில்ட்ரு வாட்டர் நமக்கு இந்த ட்ரெயினில் கிடைக்குது. அதேமாதிரி சுட தண்ணி வேணுனாலும் இந்த ட்ரெயினில் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம ஃபில்ட்ரு வாட்டர் மிஷின் போடுவோம் இல்லைங்களா, அந்த மிஷின் வந்து இந்த ட்ரெயினில் வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு 3 ஆப்ஷனாகவும் கூலிங்காகவும் ஹாட்டாகவும் நார்மலாகவும் தண்ணி இந்த ட்ரெயினில் குடிக்கிறதுக்கு நம்ம மிஷின்லேருந்து எடுத்து குடிச்சிக்கலாம். ஸோ தரிக்கேரா ஸ்டாப்பிங் வந்து வந்துடுச்சு. நம்ம தரிக்கேரா ஸ்டாப்பிங் வந்து இறங்கின உடனே எதிர்த்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணி போனோம்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, சின்ன பஸ் ஸ்டாண்டு. தரிக்கேரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 நிமிஷத்தில் நம்ம நடந்து போயிடலாம். ரோடை கிராஸ் பண்ணி போய் நின்றிங்கன்னா அங்கே வந்து பஸ்ஸு வரும். எனக்கு தெரிஞ்சு 2 மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. ஓகேங்களா, 2 மணிக்கு இருக்குது. அங்கே கேட்டதுக்கு 1 ஹவருக்கு ஒரு பஸ்ஸு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அங்கே ஏறினோம்னா ஒரு 45 நிமிஷம், அதிகபட்சம் 1 மணி நேரத்துக்குள்ளார நமக்கு வந்து அந்த பல்வேரான்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே போயிடும். ஸோ பல்வேராவில் வந்து நம்மளுக்கு வந்து ஹோட்டல்ஸ் வந்து சீப்பாக தங்கிறதுக்கு இருக்குது. 2 ஹோட்டல்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் 2 ஹோட்டல்ஸும் பார்த்தேன். ஸோ நான் இந்த ஜீப் பாயிண்ட்டுன்ற ஹோட்டலில் தான் தங்கியிருந்தேன். எனக்கு வந்து 500 தான் ஆச்சு ரூமு. 2 அடல்ட்டு ஒரு சைல்டுக்கு 500 தான் அந்த ஹோட்டலு. நம்ம பஸ்லேருந்து இறங்கினோடனே பல்வேராவில் இறங்குறோம் இல்லைங்களா, இறங்கினோடனே பக்கத்துலேயே தான் இந்த ஹோட்டலு. ஸோ இந்த ஹோட்டல்லேருந்து நம்ம வந்து நேராக நடந்து ஆட்டோவில் போகலாம், இல்லைனா நம்ம சொந்த வண்டி இருந்தால் சொந்த வண்டியிலையும் போய்க்கலாம். போனீங்கன்னா கெம்பங்குடி வரும். கெம்பங்குடியில் வந்து சன்செட் வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ நமக்கு மோஸ்ட்லி சுற்றி பார்க்குற இடங்கள் எல்லாமே அதை சுற்றி தான் இருக்குது. அங்கே வந்து கவர்மெண்ட் ஹோட்டல்ஸும் இருக்குது தங்குறதுக்கு. சரியாக பல்வேராலேருந்து கெம்பங்குடி போகிறதுக்கு வந்து 13 கிலோமீட்டர். இது கீழே இருந்து வர்றது தான் வந்து பல்வேராலேருந்து வர்றது. இந்த பக்கம் மேலே போகிறது வந்து கெம்பங்குடி. இங்கேருந்து 3/4 கிலோமீட்ரு. இது வந்து வர பாதை, இது வந்து மேலே போகிற பாதை. சரிங்களா, 13 கிலோமீட்டர் மொத்தமாக. ஸோ இதுதான் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் நம்ம இந்த ஃபாரஸ்ட்காரங்க இருப்பார். ஸோ அவர்கிட்ட போயிட்டு நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ ஒரு ஆளுக்கு வந்து 500 சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ நம்ம வந்து அத்தனை பேருக்கு புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணணும். சரிங்களா, நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 8 பேர் அப்படி இல்லைனா 10 பேர் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஜீப்பாக எடுத்திங்கன்னா 4000 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் 2 பேர் இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களுக்கு 4000 ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணி மொத்தமாக ஆள் சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு ஜீப் வந்து புக் பண்ணுவார். ஜீப் வந்து ஆனால் இங்கே இருக்காது, பல்வேராலேருந்து தான் ஜீப் வரும். அவர் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் பல்வேராலேருந்து ஜீப்பு 4 வீல் டிரைவ் வரும்.
ஸோ இதான் நாங்கள் ஜீப்பில் இப்போ போயிட்டுருக்கோம் உள்ளார. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பூச்சி வந்து ரொம்ப அதிகம், ஓகேங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் போய் ஜீப்பில் போய் இறங்கின உடனே உங்களுக்கு வந்து அட்டைப்பூச்சி காலில் ஏறிடும். நீங்கள் சேஃப்டியாக அதுக்கு முன்னாடி ஷூஸோ இல்லை கவரோ எதனா போட்டுங்க. நாங்கள் இப்போ இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். வழி ஃபுல்லாக அட்டைப்பூச்சி தான். ஒரு இடம் கூட நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணாதீங்க, நடந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா நின்றிங்கன்னா அடுத்த செகண்டு உங்களுக்கு அட்டைப்பூச்சி ஏறிடும். முடிஞ்ச அளவுக்கு பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா தூக்கிங்க. கையில் வந்து ரெடியாக உப்பு தண்ணி, அப்படி இல்லைன்னா சானிடைசரு, இல்லைன்னா ஷாம்பு கரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில். அதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த அட்டைப்பூச்சி வந்து உடனே செத்துடும், சரிங்களா? நீங்கள் வந்து அட்டைப்பூச்சி ஏறிச்சுன்னா அதை கையால் தள்ளி விட ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணுங்கள். உப்பு, அப்படி இல்லைன்னா ஷாம்பு, இல்லைன்னா சானிடைசர், எதனா ஒன்று வந்து அடிங்க. அப்போ தான் வந்து அந்த அட்டைப்பூச்சி வந்து செத்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கேயும் நின்று நீங்கள் வந்து வீடியோ எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. நம்ம நடந்து போகிறது வந்து குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் ஆகும் நடந்து போகிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு பாலம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பில், அந்த மாதிரி வந்து 3 பாலம் வரும். 3 பாலத்தை நம்ம தாண்டி போனால் நம்ம போக வேண்டிய வாட்டர் ஃபால்ஸு நமக்கு வந்துடும். வழியேற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி தண்ணி நிறைய போயிட்டுருக்கோம். அந்த தண்ணி போயிட்டுருக்க ஓரங்களில் பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வாட்டர் ஃபால்ஸாண்ட போயிட்டீங்கன்னா அட்டைப்பூச்சி கொஞ்சம் இருக்காது. அந்த வாட்டர் ஃபால்ஸை சுற்றிற கொஞ்சம் குறவு, அங்கே தண்ணியிலலாம் இருக்காது. அதேமாதிரி எங்கேயுமே நீங்கள் தண்ணியில் வந்து அட்டைப்பூச்சி பார்க்க முடியாது, தண்ணிக்கு ஓரங்களில் இருக்கும், சரிங்களா? பசங்களை மேலே தூக்கிக்கிட்டே போங்க, கீழே இறக்கி விட்டு நடக்க விடாதீங்க. அந்த அட்டைப்பூச்சி வந்து ரத்தத்தை உறிஞ்சிடும். ஸோ நிறைய பேருக்கு அது தெரியும். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக நடந்து போங்க. இல்லைனா காலில் ஒரு கவரை மாட்டி அது மேலே ரப்பர் மேட் போட்டு ஃபுல் பேண்ட்டு போட்டுட்டு, இல்லைனா ட்ரெக்கிங் ஷூ போட்டுக்கிட்டு அந்த மாதிரி சேஃப்டியாக போய்க்குங்க. நீங்களாம் நினைக்கலாம், ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு அவ்வளோ என்ட்ரி ஃபீஸ் 500 ரூபா கொடுத்து போகணுன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். அவ்வளோ அற்புதமான ஒரு வாட்டர் ஃபால்ஸு. வேறு எங்கேயும் நீங்கள் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக போங்க. அதேமாரி கூட்டம் குறைவாக இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் சரி கூட்டம் குறைவாக இருக்கும். மழைக்காலங்களில் நல்லா தண்ணி இருக்கும், சரிங்களா? ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மழை சாரல் வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து ஊற்றுற தண்ணியிலேருந்து சாரல் உங்கள் மேலே அடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் வாட்டர் ஃபால்ஸு. நான் பாப்பாவை தூக்கிட்டு தான் வந்தேன். அந்த இறங்கின இடத்துலேருந்து, ஜீப்பில் வந்து இறங்கின இடத்துலேருந்து நான் வந்து பாப்பாவை தூக்கிக்கிட்டு தான் வந்தேன். வழியெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி பார்த்துட்டே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக போய்க்கிங்க. வாட்டர் ஃபால்ஸு பக்கத்தில் நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸு, அது தெரியுது பாருங்கள் முன்னாடி, அதுதான் வாட்டர் ஃபால்ஸு. நம்ம நார்மல் ஃபோனில் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதனால் வந்து உங்களுக்கு நடந்து போகிறதுனால ஷேக்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஃபோனில். ஏன்னா நான் வந்து ஃபோனில் வீடியோ எடுத்ததுனால சரியாக எடுக்க முடியல. அதேமாரி பாப்பாவை தூக்கிட்டு இருந்ததுனால கஷ்டமாக இருந்தது. நாங்கள் கொடை பிடிச்சிக்கிட்டேன். என்னோடய ஃபோனில் வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, அதனால் நான் கொடை பிடிச்சிட்டு வீடியோ எடுத்தேன். எவ்வளோ காற்றடிக்குது, மழை பெய்யல, ஆனால் வந்து சாரல் அடிக்குது பாருங்கள் பின்னாடி உங்களுக்கு. மழை சாரல் வந்து அடிக்குது பாருங்கள், காற்று எவ்வளோ அடிக்குது பாருங்கள். மழை வந்து நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி மழை பெய்ஞ்சிருந்தது, ஆனால் நாங்கள் வரும்போது மழை இல்லை. நாங்கள் காலையில் ஃபுல்லாக மழையாக இருந்தது. மழை சாரல் போகுது பாருங்கள் எவ்வளோ. ஆனால் அது வந்து மழையில் இருந்தில்ல, இந்த தண்ணி ஊற்றுலேருந்து சாரல் போயிட்டு. நாங்கள் மொத்தம் 8 பேர் வந்திருந்தோம். அதில் வந்து 2 பேர் தான் கடைசி வரைக்கும் நடந்து வந்தாங்க எங்கள் கூட. மற்றவங்கலாம் நின்றுட்டாங்க, வரல. ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. நமக்கு வந்து ஜீப்புக்காரங்க இங்கே வந்து இருந்துட்டு திரும்ப போகிறதுக்கு 2 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறாங்க. அதில் 20 மினிட்ஸ் நம்ம நடந்து வர்றதுக்கும் 20 மினிட்ஸ் நடந்து போகிறதுக்கும் டைம் ஆகிடும். ஸோ மீதி இருக்கிற டைம் நம்ம இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் கூட வரவங்க நீங்கள் அவங்களும் பேசி மொத்தமாக ஒரே டைமில் கலெக்ட் போனீங்கன்னா அங்கே நீங்கள் நிற்காமல் கிளம்பிடலாம். ஸோ நாங்கள் இப்போ வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு திரும்ப வந்து பழைய இடத்துக்கே வந்துட்டோம். ஃபாரஸ்டாண்டே நாங்கள் திரும்ப வந்துட்டோம். இங்கேருந்து நாங்கள் திரும்ப மேலே போகிறோம். மேலே வந்து 45 நிமிஷம் கெம்பங்குடி வியூ பாயிண்ட்டுக்கு போகிறோம். ஸோ நடந்தே தான் நாங்கள் வந்தோம். இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பனி நாங்கள் போகிறப்ப அதிகமாக இருந்தது. ஃபுல்லாக வந்து க்ளவுட்ஸ் தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து மேலே நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு 50 இல்லை 40 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். நடந்து மேலே போனீங்கன்னா அற்புதமாக இருக்கும் வியூவு.
காற்றும் ரொம்ப அளவுக்கு மீறிய காற்று வந்து அங்கே அடிக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து கர்நாடகா கவர்மெண்ட்டோட கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது. ஸோ நான் அதை அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் நம்ம வந்து மேலே வந்த இடம். சுற்றில பாருங்கள், மேகமூட்டம் தான். ரொம்ப நல்லா இருக்கும் வியூ பாயிண்ட் உங்களுக்கு. இதான் அந்த வியூ பாயிண்ட்டு. நம்ம இங்கே வந்து வியூ பார்த்துட்டு திரும்ப கொஞ்சம் கீழே இறங்கினா இதுதான் வந்து கர்நாடகா ஸ்டேட்டோட ஹோட்டல் ரூம்ஸு, கவர்மெண்ட்டோட. ஸோ இங்கேருந்து நம்ம கீழே வந்து நடந்து போகலாம். இங்கேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் இல்லை 3/4 கிலோமீட்டர் தூரம் வரும். நம்ம நடந்து போயிடலாம். நம்ம வண்டியில் வர்றதுனால இந்த மேலே வந்துடலாம் வண்டியில். அது வேறு பக்கம், நடந்து போகிறதுக்கு நான் வேறு பக்கம் போகிறேன். நீங்கள் உள்ளே வர்றதுக்கு இந்த இடத்துக்கு கம்பங்குடி வியூ பாயிண்ட்டு பார்க்குறதுக்கு வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து நான் கீழே நடந்து போகிற வழி. வரும்போது நான் ஆட்டோலேயே வந்து ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டேன். ஃபாரஸ்ட்லேருந்து திரும்ப இங்கே நான் நடந்து வந்து மேலே வந்து வியூ பார்த்துட்டு திரும்ப நடந்து கீழே போயிட்டுருக்கேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே மொத்தம் வந்து 2 ஹோட்டல்ஸ் இருக்குது. ஒன்று நம்ம மேலே பார்த்தோம், இன்னொன்று வந்து நமக்கு கீழே இறங்கி வந்து நம்ம என்ட்ரன்ஸில் இருக்குது இன்னொரு ஹோட்டலு. அதுவும் வந்து கவர்மெண்ட்டோட தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ப்ரைவேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைவேட்டில் தான் இப்போ அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. கீழே உள்ளது, மேலே உள்ளது வந்து கவர்மெண்ட்டே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் இங்கே வந்து சொந்த வண்டியில் வந்து நீங்கள் இங்கே வந்து தங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு 2.5லேருந்து கெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நிறைய ஆளுங்க வந்தாங்கன்னா விலை கொஞ்சம் கூட சொல்கிறாங்க. ஆள் கம்மியாக இருந்தால் கம்மியாக ரேட்டு கிடைக்கிது. இதுதான் கீழே உள்ள அந்த ஹோட்டல்ஸு. கீழேன்னா அந்த வியூ பாயிண்ட்டில் மேல் பக்கம் கவர்மெண்ட்டுக்கும், கீழ் பக்கம் வந்து ப்ரைவேட் கான்ட்ராக்டில் விட்ருக்காங்க அந்த ஹோட்டல்ஸ் இருக்குது. நம்ம சொந்த வண்டியில் வந்தோம்னா நம்ம நேராக வந்து அந்த பல்வேரிலேருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். கெம்பங்குடிக்கு 13 கிலோமீட்டர். இங்கே வந்து நீங்கள் நைட் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ரூம்ஸ் எல்லாமே. இது வந்து ப்ரைவேட்டில் இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. மேலே உள்ளது வந்து கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து மேலே வந்து 3 இடங்கள் மொத்தம் பார்க்கறதுக்கு, ஃபாரஸ்ட் உள்ள ஒரு வாட்டர் ஃபால்ஸும், கெம்பங்குடி வியூ பாயிண்ட்டு, சன்செட் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் ஹோட்டலோட அட்ரஸ்ஸு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பரத். வணக்கம். பாய்.